ஹலோ ஹாய், இன்றைக்கி ஒரு குட்டி விலாக் என்னென்னா பேபி ஷவர் மெஹந்தி தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா என்னோடய கஸ்டமர் சங்கீதா. இவங்களுக்கு தான் நம்ம பேபி ஷவர் மெஹந்தி பண்ண போயிருந்தோம். இவங்களுக்கு மேக்கப்பும் நம்ம தான் பண்ணியிருந்தோம். அதை வந்து நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். இவங்க ஸ்டார்ட்அப் ஒரு ஃப்ளோரல் தீமில் வேணும். அதுக்கப்புறம் அது கீழே கிரிட்டு ஃபில்லிங் அது நீங்களே பண்ணிக்கோங்க. எனக்கு ஆனால் பாமில் மட்டும் நான் கேட்ட மாதிரி ஒரு பேபியோட பிக்சர்ஸ், அதாவது 2 பேபி வந்து தூரியில் உட்காந்துட்ருக்கிற மாதிரியும் இன்னொரு கையில் ஒரு அம்மாவோட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால், அவங்களுக்கு ட்வின் பேபி. அதை வந்து இந்த மெஹந்தி மூலியமாக தான் எல்லாத்துக்குமே அவங்க வந்து ரிவீல் பண்ணாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ட்வின் பேபின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணலைங்க. நம்ம பண்ண மெஹந்தியை பார்த்து தான் அவங்களுக்கு ட்வின்னுங்கிறதே வந்து நிறைய பேத்துக்கு தெரிய வந்துச்சுங்க. சங்கீதாவும் அவங்க ஃபேமிலியும் ரொம்ப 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 ஹாப்பிங்க. மெஹந்தி இதான் ஃபைனல் அவுட்புட். உங்களுக்கும் அவங்களோட மாம் 2 வீக் இந்த மாதிரி மெஹந்தி பண்ணோன்னா கான்டாக்ட் சஹானா மெஹந்தி. பாய்.